செஞ்சு அடுத்த தலைமுறை கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நம்ம கடமை இல்லையா? கிக் பாக்ஸிங் உலகத்திலே தான் நம்பர் 1. Nobody in India have the guts to face my son. டேய் தம்பி, உன்னெல்லாம் தண்ணி இல்லாம குளிப்பாட்டி டவல் இல்லாம தோட்டி விட்டுருவேன். நீ வழக்கம் போல வித்த காமிச்சதையும் பார்த்தேன், அந்த அம்மா உங்ககிட்ட கெத்த காமிச்சதையும் பார்த்தேன். என்னம்மா 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்க போல இருக்கு. ஆமா சார். முஸ்தபா குட்டியா போடா. ஃபுல் படி டேக் கேர். ரெண்டு பேர் கூட வந்திருக்காங்கன்னா ஏதோ பிளானோட தான் வந்திருக்கான். யாரா அவன்? அவன் முகத்தை காட்டு.